ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து என்னோடய ஸ்டைலில் எக் மேகி ரெசிபி. இந்த ரெசிபி நீங்கள் எந்த ஒரு யூடியூப் சேனல்லையும் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இது என்னோடய வெர்ஷன், கம்ப்ளீட்லி எனக்கு பிடிச்ச ஸ்டைலில் மாடிஃபை பண்ணி நான் பண்ண ரெசிபி இது. இதில் கடுகு இருக்கும், கருவேப்பிலை இருக்கும், தக்காளி இருக்கும், ஆனியன்ஸ் இருக்கும், எக் இருக்கும், இப்படி நிறைய இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரெசிபியோட டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அண்ட் இதில் மசாலாஸ் கூட என்னோடய ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி நான் ஆட் பண்ணியிருப்பேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.